அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஒய்டி கிச்சன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீக்லி ப்ரிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீக்லி மட்டும் இல்லாமல் முந்தின நாள் என்ன டிஷ்ஷு செய்யணுமோ அதுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன் வேலையிலும் முடிச்சு வைக்க போகிறேன். அந்த வீடியோ தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் சண்டே ஈவினிங் வந்து வெங்காயமும் பூண்டு ஒவ்வொரு டப்பா நான் உளித்து எடுத்து வச்சுக்க போகிறேன். இது வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நான் செய்வேன். வீக்லி ஒன்ஸ் வந்து உளித்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னா, நான்வெஜ் செய்கிறதோ இல்லை வெஜ்ஜு செய்கிறதோ எதுவாக இருந்தாலும் எனக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு டப்பா அதிகமாகவே வெங்காயம் உளித்து வச்சுப்பேன். ஒரு ஒரு டப்பா ஃபுல்லாகவும் அரை டப்பாவும் அரைச்சி உளித்து வச்சுப்பேன். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு டப்பா அதுவே ஓகேவாக இருக்கும். எனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா உங்கள்கிட்ட? எனக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து உளிக்கிறதே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சின்ன வெங்காயம் வந்து எனக்கு சுத்தமாக அந்த ஸ்மெல்லே ஆகாது. அதனால் நான் மேக்ஸிமம் அதனாலேயே நான் வந்து ஒரு டப்பா ஒரே டைம் கஷ்டப்பட்டு உளித்தா கூட ஒரு டப்பா ஃபுல்லாக உளித்து வச்சுக்கிறேன். நான் அடுத்த நாள் வந்து எனக்கு சமைக்கிறதுக்கு வேணும் அப்படின்றதுனால ஒரு அரை டப்பா எக்ஸ்ட்ராவாக உளித்து வச்சுக்கிறேன். எனக்கு பூண்டு ஸ்மெல்லு உளிக்கிறது பிடிக்கும், ஆனால் ஸ்மெல்லு பிடிக்காது. ரெண்டுமே எனக்கு ஸ்மெல்லு பிடிக்காது. அதனால் நான் ஒரு நாள் கஷ்டப்பட்டாலும் போதும் அப்படின்னு நான் உளித்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் 1.5 டப்பா உளித்து வச்சுட்டு அடுத்த நெக்ஸ்ட்டு பூண்டு உளிச்சிட்ருக்கேன். பாப்பாவுக்கு வந்து பூண்டு உளிக்கிறது பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பாப்பாவும் வந்து என்னோட உட்காந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா. இப்போ சண்டே வந்து ஈவினிங்காக நாங்கள் இந்த வேலையை செஞ்சு வச்சுட்டேன். உங்களில் யாருக்கு வந்து வெங்காயம் ஸ்மெல்லு பிடிக்காது, இல்லை உரித்து வைக்கிறது பிடிக்காது அப்படின்னு சொல்லுங்கள். கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீக்லி வந்து நான் வீக்லி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து டெய்லியும் என்ன ப்ரிப்ரேஷன் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். பூண்டு உரிக்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து பூண்டு நம்ம தனியாக இதாக எடுத்து அந்த கட்டியாக இருக்கிறத நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா குட்டி குட்டி பூண்டாக வரும். அதை வந்து உளிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருவேன். ரசம்க்கு இது செய்யும்போது அப்போ அரைக்கிறதுக்கு வந்து தோலோடு சேர்த்து அரைச்சிப்பேன். இப்போ பூண்டு ஒரு டப்பா உளித்து முடிச்சிட்டேன். பார்த்திங்களா, இது மாதிரி சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்து தனியாக வச்சுட்டேன் அப்படின்னா ரசம் செய்யும்போது போட்டுப்பேன். அதே மாதிரி தேங்காய் துருவி வச்சுருவேன் நான். அந்த வீக்குக்கு தேவையான ஒரு மூடி மட்டும் துருவி வைப்பேன். ஒரு மூடி வந்து அப்படியே வச்சுருவேன். ஏற்கனவே இஞ்சி பூண்டு அரைச்ச பேஸ்ட்டு கொஞ்சம் இருந்தது, அதனால் இந்த தடவை இது பண்ணல. சனிக்கிழமை அன்னைக்கு ரசம் வச்சுட்டு மீதி புளி தண்ணி இருந்தது, அதை எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் அந்த 2 டப்பாவில் வெங்காயம் இருக்குது, இந்த டப்பாவில் பூண்டு இருக்குது. இதை அப்படியே நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து ஸ்டோர் பண்ணிட போகிறேன். தேங்காய் வந்து நீங்கள் தேங்காயை உடச்சிட்டு சும்மா ஒரு தண்ணியில் ஒரு கழுவிட்டு அந்த தண்ணி ரொம்ப ட்ரை ஆகிற வரைக்கும் வெளியே வச்சுருங்க, காய வச்சுருங்க. அதுக்கப்புறம் துருவி டப்பாவில் ஈரம் படாமல் போட்டு வைங்க. அப்படின்னா தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இல்லைன்னா அது சீக்கிரம் கெட்டு போயிடும். டப்பாவில் வந்து நான் முந்தின நாளே என்ன தேவையோ அதெல்லாம் வந்து பச்சை மிளகாய் இல்லை இஞ்சி இல்லை, மல்லித்தழை இல்லை அப்படின்னா வாங்கிட்டு வந்து அதில் இந்த டப்பாவில் ஒவ்வொரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். க்ரீன் கலர் டப்பாவில் வந்து பச்சை மிளகா வச்சுருக்கேன். ப்ளூ கலர் டப்பாவில் மல்லித்தழை, அந்த பக்கம் இருக்க எல்லோ கலர் டப்பாவில் இஞ்சி தோல் சீவாமல் வச்சுருக்கேன். இஞ்சியை கழுவிட்டு நீங்கள் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கெட்டு போகாது. தோல் சீவினிங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் கெட்டு போகிற மாதிரி எனக்கு இருக்குது. அதனால் நான் வந்து தோல் சீவாமல் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏற்கனவே இருந்தது, அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன். இதில் பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் பார்த்திங்கன்னா பூ வச்சுருக்கேன். இப்போ மல்லிகைப்பூ வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும்போது ஏர் டைட் கண்டெய்னர் வந்து நல்லா மூடி வைக்கிற மாதிரி வைங்க. அப்படின்னா தான் வந்து ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக பூ வாசம் வராமல் இருக்கும். நான் வந்து இது மாதிரி டைட்டாக போட்டு வச்சுருக்கேன். கவரை எடுத்துகிட்டு கூட நீங்கள் வைக்கலாம். ஆனால் நான் வந்து கவரோடு இருந்தது, அதனால் அப்படியே நான் உள்ளே வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, ஃப்ரிட்ஜில் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நான் வந்து நல்லா தேங்காய் திருவி வச்சுக்க போகிறேன்.
இது பார்த்திங்க அப்படின்னா இந்த தேங்காய் துருவி வந்து நல்லா லாக் பண்ணுற டைப்பு. கீழே நல்லா அமுத்தி லாக் பண்ணிவிட்டு இப்படி துருவிக்கலாம். எனக்கு இந்த ஒரு மூடி சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 மூடியுமே திருவி வச்சுட்டேன். பெரிய மூடியாக இருந்தால் ஒரு மூடி திருவி வச்சாலே எனக்கு போதும். நான் வந்து நாளைக்கு வந்து எனக்கு தேங்காய் தேவைப்படும் அப்படின்றதுனால நான் 2 மூடியுமே வந்து திருவி வச்சுக்கிட்டேன். ஈவினிங்காக தேங்காய் சட்னி கூட அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 மூடியுமே நான் திருவி வச்சுக்கிட்டேன். இப்படி திருவி வச்சுக்கிறதுனால கொஞ்சம் வந்து ப்ரிப்ரேஷன் வேலையில் கொஞ்சம் முடிச்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கிச்சனில் வந்து நீங்கள் அதிக நேரம் நிற்கவே தேவையில்லை. ஒரு மணி நேரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சாம்பார், ரசம், பொரியல் அந்த 1 மணி நேரத்தில் அந்த வேலைகள் எல்லாம் சீக்கிரமாக சுலபமாக முடிஞ்சிடும். தேங்காய் திருவிட்டு அந்த இதில் இருந்த தேங்காயெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா கழுவிட்டு இதை வந்து இந்த தேங்காய் திருவியை வந்து நம்ம காய வச்சுட்டோம் அப்படின்னா அதுவும் நீட்டாக இருக்கும். இல்லைன்னா ஈரத்தோடையே வச்சிட்டிங்க அப்படின்னா அது துரு பிடிச்சிக்கும். இப்போ வந்து நான் தேங்காயை வந்து ஒரு டப்பாவில் எடுத்து போட்டு வச்சுக்க போகிறேன். அதுவுமே வந்து நீங்கள் தேங்காய் எடுத்து ஸ்டோர் பண்ணும்போது ஈரக்கையால் இது பண்ணாதீங்க. நான் ஈரக்கையாக இருந்தாலுமே துணியில் நல்லா துடைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம ஈரக்கையால் நம்ம ஒரு நாள் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த ஈரம் பட்டு அடுத்த நாள் பார்க்கும்போது அது ஃபுல்லாக மஞ்சளாக கெட்டுப்போன மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு 5 நாள் வரைக்கும் சேஃபாக இருக்கும். மேக்ஸிமம் ஈரக்கையால் எடுக்காதீங்க. தேங்காய் திருவியை வந்து நான் இதை கழுவிட்டு நான் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே எடுத்து வச்சுக்க போகிறேன். அவ்வளோதாங்க. எந்த பொருளையுமே நம்ம வச்சுருக்கிறத பொறுத்து தான் இருக்குது. எவ்வளோ நாளைக்கு நம்ம நீட்டாக வச்சு யூஸ் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இந்த தேங்காய் திருவி நீட்டாக நான் தண்ணி நல்லா வடிய விட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த நாளுக்கு வந்து நான் பூசணிக்காய் பொரியல் பண்ணுறேன் அப்படின்றதுனால பூசணிக்காவும் நைட்டே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். திங்கக்கிழமைங்களா அதனால் திங்கக்கிழமைக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பூசணிக்காய் கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் வந்து பாப்பா ட்ரெஸ்ஸை அயர்ன் பண்ணி இந்த இதையும் எடுத்து வச்சுட்டேன். நான் எப்பயுமே டெய்லியும் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, சாக்ஸு, லன்ச் டவல், கர்ச்சீஃப் எல்லாம் வந்து எடுத்து தனியாக ஒரு இடத்துல வச்சுட்டு அப்புறம் போய் படுத்துப்பேன். ஏன்னா எழுந்திரிச்சு அவளுக்கு சும்மா ஒவ்வொன்றா தேடி தொலைவி எடுத்துகிட்ருக்கணும்ல. அதனால் நான் வந்து முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா குளிச்சுட்டு வந்துட்டு டக்குன்னு அவளுக்கு ட்ரெஸ் மாற்றி விட்டுட்டு நான் லஞ்சு ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருப்பேன். வந்து அப்படியே லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அவ்வளோதாங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டேக் கேர். டாட்டா. பாய் பாய்.